Namaste students, welcome to 9th standard social science. Today we are going to see geography lesson unit 2 lithosphere 2 exogenetic processes. What is meant by lithosphere? The rock is known as lithosphere. So we can see deeply in this lesson. Before going to the topic, we can play one game. Guess the planet. Which planet that is? So the planet have two natural satellite and it is also called as the red planet. That means what? Mars. Very good. Next one. Guess this planet. SA. That return back one symbol. Saturn. Okay. Next one. Guess this planet, Neptune. Through that picture we can understand. Next, guess this planet, what is this? ERTH, that means Earth. Okay, today the topic, lithosphere 2, exogenetic process. Earth is the third planet in the solar system. It is also called as the living planet. And it is also known as the watery planet or blue planet because 71% of the water covered our earth, 29% covered the land. So earth is known as the living watery planet. Okay. So in this earth, some of the changes happening. Okay. Did you see what are the things present in our earth? Mountains, plateaus, plains, valley, rivers, lakes. So these are the things are present in our earth. How this one form? Because of the endogenetic and exogenetic process of the earth. Endogenetic means inside of the earth some of the changes will be happen. Something happen. So due to that some of the changes happening in the surface of the earth. That is endogenetic process. Exogenetic process due to the sunlight and the atmosphere, the surface of the earth, some of the changes will be happen. That is known as the happening that one. So that is known as exogenetic process. பூமிக்கு உள்ள ஒரு சில சேஞ்சஸ் நடந்ததுன்னா அது இந்தோஜெனடிக் ப்ராசஸ். பூமிக்கு வெளியில் தட் மீன்ஸ் கிரஸ்டல் லேயரில் நடந்ததுன்னா அது வந்து எக்ஸோஜெனடிக் ப்ராசஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த எக்ஸோஜெனடிக் ப்ராசஸ் தான் நம்ம இந்த லெசனில் பார்க்க போகிறோம். சரிங்களா? லேர்னிங் அப்ஜெக்டிவ்ஸ் டு காம்ப்ரிஹெண்ட் த வேரியஸ் எக்ஸ்டர்னல் processes of the earth, to study the different types of weathering and the resultant features, to learn how the weathered materials are transported by different agents, to study about the features formed by erosion, transportation and deposition of the natural agents. So these are the things we can discuss in this lesson. And we can understand. First introduction. The earth is a dynamic system that undergoes various changes due to the internal and external processes. The continuous interaction of these two processes controls the structure of the earth surface. The internal process are the consequence of solar energy and the gravitational forces. Whereas the internal process are an outcome of the earth internal heat. So what is given here? Earth is the dynamic system. Dynamic means what? Changes. Often the changes happening. அடிக்கடிக்கு என்ன நடக்குது? நிறைய சேஞ்சஸ் மாற்றங்கள் நடக்குது நம்மளுடைய ஏர்த்தில்.
எதனால் இங்கே நடக்குது? இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் ப்ராசஸ்னால் இந்த சேஞ்சஸ் நடக்குது, சரிங்களா? ஸோ இந்த டூ ப்ராசஸ் வந்து நம்மளுடைய ஏர்த் சர்ஃபேஸினுடைய ஸ்ட்ரக்சரையே மாற்றி அமைக்குது. இன்டர்னல் ப்ராசஸும் எக்ஸ்டர்னல் ப்ராசஸும் நம்மளுடைய ஏர்த்தினுடைய ஸ்ட்ரக்சரே மாற்றி அமைக்குது. அதனால தான் மவுண்டெயின்ஸ், பிளைன்ஸ், பிளாட்யூஸ், ரிவர்ஸ் இதெல்லாம் ஃபார்ம் ஆகிறதுக்கு காரணம் இந்த இன்டர்னல் எக்ஸ்டர்னல் ப்ராசஸ் தான், சரிங்களா? இன்டர்னல் ப்ராசஸ்க்கு காரணம் அங்கே இன்டர்னல் ஏர்த்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய கோர் லேயர்லெலாம் இருக்கக்கூடிய அந்த ஹீட் தான் அதனுடைய காரணம். இன்டர்னல் ப்ராசஸ்க்கு காரணம் ஹீட். எக்ஸ்டர்னல் ப்ராசஸ்க்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சோலார் எனர்ஜி அண்ட் த கிராவிடேஷ்னல் ஃபோர்ஸஸ். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தினால தான் ஒரு சில சேஞ்சஸ் வெளியில் நடக்குது. இன்டர்னல் மீன்ஸ் உட்புறம், எக்ஸ்டர்னல் மீன்ஸ் வெளிப்புறம். ஸோ ஏர்த் சர்ஃபேஸில் வெளியில் நடக்கக்கூடிய சேஞ்சஸ் எதனாலனா சோலார் எனர்ஜினாலையும் கிராவிடேஷ்னல் ஃபோர்ஸ்னாலையும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு எக்ஸோஜெனட்டிக் ப்ராசஸஸ், வெதரிங் அண்ட் மாஸ் மூமெண்ட், கிராடேஷன். ஸோ வெதரிங் அண்ட் த மாஸ் மூமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் வெதரிங், கெமிக்கல் வெதரிங் அண்ட் பயாலஜிக்கல் வெதரிங். டியூ டு த கிராடேஷன் த டிக்ரேடேஷன் அண்ட் அக்ரடேஷன். ஸோ திஸ் ஒன் ஹேப்பன் வி கேன் சி ஒன் பை ஒன் டீப்லி நவ். வெதரிங், வாட் இஸ் மீன் பை வெதரிங்? வெதரிங் இஸ் த பிரேக்கிங், டிஸ்இன்டக்ரேஷன் அண்ட் டீகம்போசிஷன் ஆஃப் த மெட்டீரியல்ஸ் ஆஃப் தி ஏர்த் க்ரஸ்ட் பை தியர் எக்ஸ்போஷர் டு த அட்மாஸ்பியர். ஸோ பிரேக்கிங், பிரேக் டவுன் ஆஃப் த ராக் இஸ் நோன் அஸ் த வெதரிங். ஓகே, டிஸ்இன்டக்ரேஷன் அண்ட் டீகம்போசிஷன் ஆஃப் த ராக் மெட்டீரியல்ஸ் த ஏர்த் க்ரஸ்ட் தட் இஸ் நோன் அஸ் த வெதரிங். Because the earth crust connecting with the atmosphere, so that what happened, the rock breakdown, the breaking of the rock, that is known as the weathering. There are three types of weathering: physical weathering, chemical weathering and biological weathering. Rock எதனால எல்லாம் break ஆகுது? ஒரு மவுண்டெயினில் இருக்கக்கூடிய ராக்கோ இல்லை பிளைன்ஸில் இருக்கக்கூடிய பிளாட்யூஸில் இருக்கக்கூடிய ராக்கோ பிரேக் ஆகிறதுக்கு என்ன காரணம்னா இந்த த்ரீ ரீசன்ஸ்: ஃபிசிக்கல் வெதரிங், கெமிக்கல் வெதரிங் அண்ட் பயாலஜிக்கல் வெதரிங். வாட் இஸ் மீன் பை ஃபிசிக்கல் வெதரிங்? ஸோ வெதரிங் மீன்ஸ் த டிஸ்இன்டக்ரேஷன் ஆர் பிரேக் டவுன் ஆஃப் த ராக் மெட்டீரியல். த த்ரீ டைப்ஸ் ஆஃப் வெதரிங்: physical or mechanical weathering, chemical reactions, biological bioorganisms. So these are the three types of the weathering: physical weathering, chemical weathering, biological weathering. First we can see what is meant by physical weathering. It is the breakdown of rock without changing their chemical composition through the action of the physical forces. Through the physical forces some of the changes happen, the breakdown of the rock, that is known as the physical weathering without the chemical composition. Chemical composition எதுவுமே நடக்காம physical forcesனால ஒரு rock break ஆகுதுனா அதுக்கு பேர் தான் physical weathering. ஓகேவா? The constant freezing and thawing of rock during the day and night leads to the expansion and construction of rocks. Cracks are formed and disintegration occurs eventually. Exfoliation, block disintegration, granular disintegration are the major types of the physical weathering. So, due to the freezing, thawing means melting. So, due to that reason, the rock will be break. So when during the day or night time, so day time night time la nadakkakudiya and the climatic changes nala anga
என்ன நடக்குது, ஃப்ரீசிங், மெல்ட்டிங், இந்த ரீசன்னால் ராக் பிரேக் ஆகிறது வந்து ஃபிசிக்கல் வெதரிங். ஓகேங்களா, நம்ம ஃபிசிக்ஸில் தானே படிப்போம் மெல்ட்டிங்கெல்லாம், ஃப்ரீசிங் மெல்ட்டிங்கெல்லாம். ஓகேவா, அதுவே கெமிஸ்ட்ரியில் என்ன படிப்போம், ரஸ்டிங்கெல்லாம் நம்ம கெமிக்கல் ரியாக்ஷன்ஸில் பார்ப்போம். சரிங்களா, இங்கே ஃபிசிக்கல் ரியாக்ஷன்ஸ். ஸோ டியூ டு திஸ் ஃபிசிக்கல் ரியாக்ஷன் த எக்ஸ்ஃபோலியேஷன், பிளாக் டிஸ்இன்டக்ரேஷன், கிரானியுலர் டிஸ்இன்டக்ரேஷன் வில் ஹேப்பன். ஓகே, வாட் இஸ் மீன் பை எக்ஸ்ஃபோலியேஷன், த பீலிங் ஆஃப் த ராக், ராக் லேயர்ஸ், தட் இஸ் நோன் அஸ் த எக்ஸ்ஃபோலியேஷன். பீலிங்னா என்ன, உரிக்கிறது. இப்போ ஒரு ஆனியன் இருக்குது, அந்த ஆனியன் நம்ம என்ன பண்ணுவோம், லேயர் லேயராக உரித்து பார்த்தோம்னா உரிப்போம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ராக் என்ன ஆகுது, லேயர் லேயராக உறிஞ்சி வர்றதுக்கு, பிரித்து வர்றதுக்கு பேர் தான் இந்த எக்ஸ்ஃபோலியேஷன். எதனால், என்ன ரியாக்ஷன்னால, எதனால் அந்த ராக் வந்து பிரிஞ்சு வருது அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். தி அல்டர்னேட் ஹீட்டிங் அண்ட் கூலிங் ஆன் த ரவுண்டட் ராக் சர்ஃபேசஸ் லீட்ஸ் டு த பீலிங் ஆஃப் ராக்ஸ் லேயர், ராக்ஸ் லேயர் பை லேயர் லைக் அண்ட் ஆனியன். திஸ் இஸ் கால் எக்ஸ்ஃபோலியேஷன். ஷீட்டிங் அண்ட் த ஷேட்ரிங் ஆர் த அதர் ஃபார்ம்ஸ் ஆஃப் த எக்ஸ்ஃபோலியேஷன். எக்ஸ்ஃபோலியேஷன்னா என்ன, டியூ டு த ஹீட்டிங் அண்ட் கூலிங். ஸோ திஸ் டூ ரீசன்ஸ் த ராக் வில் பி கட் டவுன் லேயர் பை லேயர். ஸோ தட் இஸ் நோன் அஸ் த எக்ஸ்ஃபோலியேஷன். ஓகேங்களா, ஸோ இதுக்கு வந்து ஷீட்டிங் அண்ட் ஷேட்டரிங், திஸ் ஆர் த டூ ஃபார்ம்ஸ் ஆஃப் த எக்ஸ்ஃபோலியேஷன். ஷீட்டிங் மீன்ஸ் மேலே இருக்கக்கூடிய லேயர்ஸ் வந்து உறிஞ்சி வந்ததுன்னா அது பேர் ஷீட்டிங். அதுவே இந்த ராக் வந்து ஃபுல்லாகவுமே பிரேக் ஆச்சுன்னா, நொறுங்கி போச்சுன்னா அதுக்கு பேர் ஷேட்டரிங் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா, நெக்ஸ்ட் வேன் கிரானியுலர் டிஸ்இன்டக்ரேஷன். வாட் இஸ் தட் கிரானியுலர் டிஸ்இன்டக்ரேஷன். ஸோ அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன ராக் பார்ட்டி, அதாவது ராக் வந்து ஸ்மால் ராக் பார்ட்டிகல்ஸாக வந்து பிரேக் ஆகிறதுக்கு பேர் தான் கிரானியுலர் டிஸ்இன்டக்ரேஷன். The granular disintegration takes place in crystalline rocks where the grains of the rock become loose and fall out. This is due to the action of the temperature. So temperature-னால, டெம்பரேச்சர் அதிகமானாலோ இல்லை கம்மியானாலோ என்ன நடக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா, கிறிஸ்டல் ராக்ஸ் எல்லாம் பிரேக் ஆகிறது தான் இந்த கிரானியுலர் டிஸ்இன்டக்ரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா, நெக்ஸ்ட் வேன் பிளாக் டிஸ்இன்டக்ரேஷன். பிளாக் டிஸ்இன்டக்ரேஷன் மீன்ஸ் வாட், பிரிஞ்சு போகிறது, ராக் வந்து ரெண்டாக பிரிஞ்சு டிவைட் ஆகி போகிறதுக்கு பேர் தான் பிளாக் டிஸ்இன்டக்ரேஷன். ரிப்பீட்டட் எக்ஸ்பேன்ஷன் அண்ட் கான்ட்ராக்ஷன் ஆஃப் ராக்ஸ் ட்யூரிங் த டே அண்ட் நைட் ரெஸ்பெக்டிவ்லி காசஸ் stress on the joints of the rock which result in the block disintegration. இப்போ டே டைமில் எப்படி இருக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா, சன்லைட்னால ரொம்ப ஹாட்டாக இருக்கும் ராக்கெல்லாம். அதுவே நைட் டைமில் எப்படி இருக்கும், ஃப்ரீஸ் ஆகிடும். ஓகேங்களா, ஸோ அங்கே இருக்கக்கூடிய அந்த ஸ்னோவெல்லாம் ஆகும், அப்படியே பனியெல்லாம் போயிட்டு அந்த ராக்கில் ஃப்ரீஸ் ஆகிடும். ஓகேங்களா, அது ஸ்னோ மாதிரி அப்படி கட்டியாக மாறிடும், ஐஸ் கியூப்ஸாக ப்ரெசண்ட் ஆகிருக்கும். ஸோ எங்கெல்லாம் அங்கே ஹோல் இருக்கோ, ராக்கில் எங்கெல்லாம் ஹோல் இருக்கோ அங்கெல்லாம் அந்த ஐஸ் கியூப்ஸ் போய் படிஞ்சிடும். காலையில் என்னாகும், சன்லைட் வரும், அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஐஸ் கியூப்ஸ் எல்லாம் ஆகும், மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். இதே ப்ராசஸ் தொடர்ந்து நடந்துனே இருந்தனாகும், அங்கே இருக்கக்கூடிய சின்ன ஒரு ஹோல் பெருசாகிட்டே போகும். சரிங்களா, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஹோல்ஸ் நமக்கே தெரியுது இல்லையா. ஸோ இந்த இடத்துலலாம் நைட் டைமில் இந்த ஐஸ் கியூப்ஸ் வந்து படிஞ்சிடும், அது ஃப்ரீஸ் ஆகிடும், அந்த பனியெல்லாம் வந்து
படிஞ்சிறதுனால ரொம்ப எப்படி ஆகும், ஃப்ரீஸ் ஆகிடும். அதுவே காலையில் என்ன ஆகும், டே டைமில் சன்லைட்னால் அது மெல்ட் ஆகும். ஸோ இது ரிப்பீட்டடாக நடக்க நடக்க கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும், இது விரிசல் அடையும். ஸோ அதுக்கு பேர் தான் என்ன, பிளாக் டிஸ்இன்டக்ரேஷன். சரிங்களா. ஹாட்ஸ் இஸ் வெதரிங் ஏ ப்ரீ ரெக்வசைட் இன் த ஃபார்மேஷன் ஆஃப் சாயில். ஸோ த ஃபார்மேஷன் ஆஃப் சாயில், ஹவு திஸ் ஒன் ஹேப்பன், ஹவு த சாயில் வில் ஃபார்ம் டியூ டு த வெதரிங். வெதரிங் இஸ் ஒன் ஆஃப் த ரீசன். எஸ் வெதரிங் இஸ் அ ப்ரீ ரெக்வசைட் இன் த ஃபார்மேஷன் ஆஃப் சாயில். சாயில் உருவாக்குறதுக்கு வெதரிங்கிறது ஒரு ப்ரீ ரெக்வசைட் திங் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஃபேக்ட், த டிஸ்இன்டக்ரேட்டட் ராக் மெட்டீரியல்ஸ் இன் டியூ கோர்ஸ் ஆஃப் டைம் அ வெதர்ட் ஃபர்தர் டு ஃபார்ம் சாயில். சாயில் இஸ் மிக்சர் ஆஃப் டிஸ்இன்டக்ரேட்டட் ராக் மெட்டீரியல்ஸ், டீகேட் ஆர்கானிக் மேட்டர் கால் ஹியூமஸ். ஸோ த டியூ டு த டிஸ்இன்டக்ரேஷன் த ராக் மெட்டீரியல்ஸ் ஃபார்ம் த சாயில். ஸோ திஸ் சாயில், த மிக்சர் ஆஃப் சாயில் வித் தட் டீகேயிங் ஆர்கானிக் மேட்டர், டீகேடு அனிமல்ஸ். ஸோ வாட் வில் ஹேப்பன், வாட் இட் வில் ஃபார்ம், இட் ஃபார்ம் த ஹியூமஸ். ஹியூமஸை ஃபார்ம் பண்ணும் சாயில் ப்ளஸ் டீகேடு ஆர்கானிக் மேட்டர், பிளான்ஸ் ஆர் அனிமல்ஸ். ஸோ தட் ஒன் ஃபார்ம்ஸ் த ஹியூமஸ் கண்டென்ட். கெமிக்கல் வெதரிங், வாட் இஸ் மீன் பை கெமிக்கல் வெதரிங், டிஸ்இன்டக்ரேஷன் ஆர் டி கம்போஷன் ஆஃப் ராக் டியூ டு த கெமிக்கல் ரியாக்ஷன், தட் இஸ் நோன் அஸ் த கெமிக்கல் வெதரிங். அதே ராக் பிரேக் ஆகிறது தான், ஆனால் கெமிக்கல் ரியாக்ஷன்னால் பிரேக் ஆகிறதுக்கு பேர் கெமிக்கல் வெதரிங். ஓகேங்களா. ஸோ நமக்கு ஆல்ரெடி தெரியும் ராக்கில் என்ன இருக்கும், நிறைய மினரல்ஸ் ப்ரெசண்ட்டாக இருக்கும். அந்த மினரல்ஸ் கூட அந்த அட்மாஸ்பியர் வந்து அந்த அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய அந்த கேஸஸ் ரெண்டுமே ரியாக்ட் பண்ணும் போது என்ன ஆகுது, ராக் பிரேக் ஆகிறதுக்கு பேர் தான் இந்த கெமிக்கல் வெதரிங். திஸ் இஸ் ப்ரெடாமினன்ட்லி ஹை இன் த ஹாட் அண்ட் ஹியூமிட் ரீஜியன்ஸ் சச் ஆஸ் த ஈக்வட்டோரியல் ட்ராபிக்கல் சப்ட்ராபிக்கல் ஜோன். ஸோ டியூ டு த ஹாட் அண்ட் ஹியூமிட் ரீஜியன்ஸ், ஸோ திஸ் ரீஜியன்ஸ் ஹியூமிட்னா ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய ரீஜியன்ஸில் இதெல்லாம் நடக்குது அதிகமாக, இந்த கெமிக்கல் வெதரிங் நடக்குது. எஸ்பெஷலாக பார்த்திங்கன்னா ஈக்வேட்டர் ரீஜியன், ட்ராபிக்கல் அண்ட் சப்ட்ராபிக்கல் ரீஜியன்ஸில் இந்த கெமிக்கல் வெதரிங் நடந்துட்டுருக்கு. ஸோ த ஃபார்ம்ஸ் ஆஃப் த, வாட் ஆர் த ஃபார்ம்ஸ் ஆஃப் த கெமிக்கல் வெதரிங், ஆக்சிடேஷன், கார்பனேஷன், சொல்யூஷன், ஹைட்ரேஷன். The agents of the chemical weathering are oxygen, carbon dioxide, hydrogen and water. So this oxygen, carbon dioxide, hydrogen, water react with the rock. So what will happen? It break the rock. The oxygen, carbon dioxide, hydrogen, water la rock kuda react panumbod enna nadakkudhu, and the rock break aagudhu. So on the breakdown of the rock da இந்த கெமிக்கல் வெதரிங்க்கு ரீசன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட் ஒன் ஆக்சிடேஷன், த ரஸ்டிங் ப்ராசஸ் தான் ஆக்சிடேஷன் சொல்கிறாங்க. ஆக்சிஜன் இன் த அட்மாஸ்பியர் ரியாக்ட்ஸ் வித் த அயன் ஃபவுண்ட் இன் ராக், தஸ் லீட்ஸ் டு த ஃபார்மேஷன் ஆஃப் த அயன் ஆக்சைடு. திஸ் ப்ராசஸ் சிமிலர் டு த ரஸ்டிங் ஆஃப் அயன், ப்ரெஷர் ஆஃப் த ஏர் அண்ட் வாட்டர் நோன் அஸ் ஆக்சிடேஷன், விச் ரிசல்ட் இன் த வீக்னிங் ஆஃப் ராக்ஸ். ஆக்சிடேஷன்னு அயன் வந்து ராக்ல இருக்கக்கூடிய, சாரி ஆக்சிஜன் ராக்ல இருக்கக்கூடிய அயன் கூட ரியாக்ட் பண்ணும்போது என்ன நடக்குது, அயன் ஆக்சைடு ப்ராசஸ். அந்த ப்ராசஸ் பேர் அயன் ஆக்சைடு ப்ராசஸ். இதனால் அயன் ஆகும், ரஸ்டிங் ஆகும். நம்ம வீட்லேயே இருக்கக்கூடிய ஒரு விண்டோவாக இருக்கட்டும், எதுனாலும் என்ன ஆகும், இந்த ரெய்னி சீசன்லலாம் ரெயின் எல்லாம் அதிகமாக படப்பட ரஸ்டிங் ஆகும். சரிங்களா. அந்த மாதிரி ஆக்சிஜன் அயன் கூட ரியாக்ட் பண்ணும்போது ரஸ்டிங் ஆகும். ஸோ அதுவே ராக்கில் இருக்கக்கூடிய அயன் ரஸ்டிங் ஆகும்போது என்ன இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய ராக்கும் பிரேக் ஆகும். ஸோ அதுக்கு பேர் தான் ஆக்சிடேஷன். நெக்ஸ்ட் ஒன் கார்பனேஷன்,
Carbonation is the mixing of water with the atmospheric carbon dioxide forming the carbonic acid. Carbonation is important in the formation of caves in the limestone region. When the carbonic acid react with the carbonate rocks, the rocks get disintegrated. So carbon dioxide, so water or carbon dioxide atmosphere la irukkuya carbon dioxide enna nadakkudhu carbonic acid create pannudhu. ஓகேவா, ஒரு ஆசிட் ரெயின் க்ரியேட் ஆகுது. அந்த ஆசிட் ரெயின் லைம்ஸ்டோன் மேலே விழும்போது என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகுது. ஓகேவா, இதுக்கு பேர் தான் கார்பனேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பேர். சரிங்களா, ஸோ இங்கே இருக்கக்கூடிய லைம்ஸ்டோன் என்ன ஆகுது, பிரேக் ஆகுது. வை? பிகாஸ் ஆஃப் த ஆசிட், கார்போனிக் ஆசிட். ஓகே, இட் ஃபார்ம் த கேவ்ஸ் ஆல்சோ இன் தட் லைம்ஸ்டோன். லைம்ஸ்டோனில் கேவ்ஸையும் க்ரியேட் பண்ணுது. ஸோ அதனால தான் இது வந்து ஒரு கெமிக்கல் வெதரிங் அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சொல்யூஷன். த டிஸ்சொல்யூஷன் ஆஃப் ராக் சப்ஸ்டன்சஸ் இன் வாட்டர் ரிசல்ட் இன் த லூசிங் ஆஃப் ராக் பார்ட்டிகல்ஸ். திஸ் இன் ரிட்டர்ன் பிரேக்ஸ் டவுன் த ராக்ஸ். ஸோ வாட் இஸ் கிவன் யுவர் சொல்யூஷன்? டிஸ்சொல்யூஷன் ஆஃப் ராக், அதாவது ஒரு சில ராக் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய ராக்ஸாக இருக்கும். அது மேலே வாட்டர் வந்து படும்போது அந்த ராக்னா ஆகும், லூசிங் ஆகும். சரிங்களா, டிசொல்யூஷன் ஆஃப் ராக். ஸோ அது வாட்டர் கூட ரியாக்ட் பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய ராக்லாம் ஆகும், மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். இல்லைன்னா என்ன ஆகும், பிரேக் ஆக ஆரம்பிக்கும். மெல்ட்ன்றதை விட பிரேக் ஆக ஆரம்பிக்கும். அந்த பிரேக் டவுன் ஆஃப் த ராக் தான் சொல்யூஷன். சரிங்களா. நெக்ஸ்ட் ஒன், ஹைட்ரேஷன். வாட் இஸ் மே ஹைட்ரேஷன்? அப்சார்ப்ஷன் ஆஃப் த வாட்டர் இன் டு மினரல் மினரல் ஸ்ட்ரக்சர். சர்டன் கெமிக்கல் இன் த ராக் என்லார்ஜ் இன் த சைஸ் ஹியூமிட் கண்டிஷன். திஸ் மினரல்ஸ் ஃபவுண்ட் இன் த ராக் ஸ்வெல் அண்ட் திஸ் ரிசல்ட் இன் த டெவலப்மெண்ட் ஆஃப் த கிராக் அண்ட் த ராக் வியர்ஸ் டவுன். திஸ் டைப் ஆஃப் வெதரிங் இஸ் கால் ஹைட்ரேஷன். So some of the rock contain the absorption of the water. ஒரு சில ராக் எல்லாம் எப்படி இருக்கும், அங்கே இருக்கக்கூடிய மினரல்ஸ் எல்லாம் வாட்டரை அப்சர்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியில் இருக்கும். என்ன ஆகும், அங்கே இருக்கக்கூடிய ராக்ஸ் மினரல்ஸ்லாம் வாட்டரை அப்சர்வ் பண்ண அதனுடைய சைஸ் என்ன ஆகும், என்லார்ஜ் ஆகும், ரொம்ப பிக் ஆகிட்டே போகும். ஸோ அதை பார்க்கும்போது எப்படி இருக்கும், ஸ்வெல், ஸ்வெல்லிங்னு நம்ம வீக்கம் சொல்லியிருக்கோம் இல்லையா, தெரியும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி பெருசாக ஆரம்பிக்கும். அங்கே இருக்கக்கூடிய மினரல்ஸ் வாட்டர் அப்சர்வ் பண்ண பெருசாகிட்டே இருக்கும். ஸோ அது ஒரு சர்டன் ஸ்டேஜில் என்ன ஆகும், அந்த ராக்கை பிரேக் பண்ணும். அதான் ஹைட்ரேஷன். த ப்ராசஸ் இஸ் நோன் ஆஸ் ஹைட்ரேஷன். ஓகே, நெக்ஸ்ட் வேன், பயாலஜிக்கல் வெதரிங். What is biological weathering? Biological weathering occurs due to the penetration and expansion of plant roots, earthworm, burrowing animals and the human activities. So this leads to the biological weathering. So why the rock breaking? The breakdown of the rock only we are saying the weathering. Due to the physical reaction we learn, chemical reaction we learn, biological weathering, the biosphere, that means the living creatures like plant, animals, humans, due to the things, for this members breaking the rocks, these kinds of things breaking the rocks, that is known as the biological weathering. So in that mountain regions, the root of the plant penetration means adu move agudhu illaya, and the root ella na agum expand aite pogum. So adanalae oru sila break indrathu and the rock la nadakkum.
சரிங்களா த பிரேக் டவுன் ஆஃப் த ராக் டியூ டு த பிளான்ட் ரூட்ஸ் ஏர்த் வார்ம் அனிமல்ஸ் லைக் ரேபிட்ஸ் அண்ட் ராட் அண்ட் ஹியூமன் ஆக்டிவிட்டீஸ் வி ஆர் கிரியேட்டிங் அ ரயில்வே ரோட்ஸ் இல்லையா நம்ம என்ன பண்ணுறோம் ரயில்வே லைன் போடுறோம் ரோட் போடுறோம் ரோட் ஃபெசிலிட்டி மவுண்டைன் ரீஜன்ஸில் இதனால் நம்ம என்ன பண்ணுறோம் ராக்கை கட் பண்ணுறோம் ஸோ வி ஆல்சோ ஒன் ஆஃப் த ரீசன் ஃபார் த பயாலஜிக்கல் வெதரிங் ஓகே சியர் த ரேட் ஸோ ஒன் ஆஃப் த ரீசன் ஃபார் த பயாலஜிக்கல் வெதரிங் ஸோ அவங்க லீவ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க அந்த ராக்கை குடஞ்சி எடுத்து அது உள்ளே போய் லீவ் பண்ணுறாங்களையா ஸ்டே பண்ணுறாங்களையா ஸோ திஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த ரீசன் ஃபார் த பயாலஜிக்கல் வெதரிங் ஓகே டுடே வி லேர்ன்ட் த weathering types of weathering physical weathering biological physical weathering chemical weathering and biological weathering next class we can see about the gradation thank you so much